நமக்கு எல்லாருக்குமே வானத்துல இருந்து தான் மழை கிடைக்குது. அந்த மழை புவியீர்ப்புக்கு விசை இணையாக பூமியில வந்து கீழே விழும். சப்போஸ் புவியீர்ப்புக்கு விசை ஆப்போசிட்டா அந்த மழையெல்லாம் காத்துல பறந்தா எப்படி இருக்கும்? இந்த ஒரு விஷயம் அமெரிக்கால இருக்கக்கூடிய ஹூவர் டேம்ல நடக்குது. இந்த டேம் தான் அமெரிக்கால இருக்கக்கூடிய மிகப்பெரிய 2வது டேமா. இந்த டேம்ல நீங்க ஏதாவது தண்ணியை ஊத்தினா அந்த தண்ணி கீழ் நோக்கி போகாது. புவியீர்ப்புக்கு விசை ஆப்போசிட்டா அந்த தண்ணி எல்லாம் காத்துல பறக்குமா. இந்த விஷயத்த அங்க வரக்கூடிய டூரிஸ்ட் நிறைய பேர் ட்ரை பண்ணி பாக்குறாங்க. சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகுது, சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகல. சோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.